என் அன்பான பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக அமைதியாக கண்ணீர் சிந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் சிரிப்புக்குப் பின்னால் இருக்கும் வேதனையை மனிதர்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அறிவேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும், நீ சொல்லாமல் வைத்திருக்கும் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். என் வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் மனமுடைந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறார், நொறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். என் பிள்ளையே, இன்று உன்னை அழவைக்கும் சூழ்நிலை நிரந்தரமானது அல்ல. இந்த இருள் என்றென்றும் நீடிக்காது. மேகங்களுக்குப் பின்னால் சூரியன் இருப்பது போல் உன் கண்ணீருக்குப் பின்னாலும் என் நம்பிக்கை இருக்கிறது. நான் உன் வாழ்க்கையில் செயல்படுகிறேன். என் ஜெபத்திற்கு ஏன் இன்னும் பதில் வரவில்லை என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் என் நேரம் ஒருபோதும் தாமதமாவதில்லை. உனக்கான சரியான நேரத்தில் நான் கதவுகளைத் திறப்பேன். உன் மனதில் மீண்டும் மகிழ்ச்சியை உருவாக்குவேன். என் அன்பான பிள்ளையே, உன் கடந்த கால வேதனைகளை பிடித்துக்கொண்டு வாழாதே. அவற்றை என் கைகளில் ஒப்படை. நான் உன் காயங்களை ஆற்றுவேன். உன் பயத்தை தைரியமாக மாற்றுவேன். உன் கண்ணீரை சாட்சியாக மாற்றுவேன். இனி ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு எழுந்திரு. என் வார்த்தையை வாசி. ஜெபத்தில் நிலைத்திரு. உனக்காக நான் ஆயத்தப்படுத்திய நன்மைகள் இன்னும் முடிவடையவில்லை. அமைதியாக இரு, என் அன்பான பிள்ளையே. உன் துக்கத்தின் இரவு நீண்டதாகத் தோன்றினாலும் என் மகிழ்ச்சியின் காலை நெருங்கிவிட்டது. மிக விரைவில் ஆண்டவர் என் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றினார் என்று நீ மகிழ்ச்சியோடு சாட்சி சொல்லுவாய். நான் உன்னோடு இருக்கிறேன். ஒருபோதும் உன்னை கைவிடமாட்டேன். என் அன்பான பிள்ளையே, பல இரவுகளில் நீ தனியாக அழுததை நான் பார்த்திருக்கிறேன். யாரிடமும் சொல்ல முடியாத பாரத்தை உன் இதயத்தில் சுமந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் நம்பிக்கையை இழந்துவிடாதே. நான் இன்னும் உன் வாழ்க்கையில் செயல்படுகிறேன். என் வார்த்தை சொல்கிறது, அழுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். என் பிள்ளையே, நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் என் பார்வையில் விலையுயர்ந்தது. உன் ஜெபங்களில் ஒன்று கூட நான் மறக்கவில்லை. சரியான நேரத்தில் நான் உனக்காக வழியைத் திறப்பேன். இன்று முடியாததாகத் தோன்றுவது நாளை என் கிருபையால் சாட்சியாக மாறும். பயம் உன் இதயத்தை ஆளவிடாதே. மனிதர்கள் உனக்கு நம்பிக்கை தராமல் இருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உனக்கு புதிய தைரியத்தைத் தரும். நான் உன் முன்பாக நடந்து கரடுமுரடான பாதைகளை சமமாக்குவேன். என் அன்பான பிள்ளையே, இன்று உன் வீட்டில் அமைதி இல்லாமல் இருக்கலாம். உன் மனதில் பல கேள்விகள் இருக்கலாம். இருந்தாலும் என் சமாதானம் உன்னை விட்டு விலகாது. நீ என்னை நம்பி நிற்கும்போது உன் சோர்வை நான் புதிய பலமாக மாற்றுவேன். இனி கடந்த காலத்தை பார்த்து அழாதே. நான் உனக்காக புதிய நாளை உருவாக்குகிறேன். என் அன்பு உன்னை தாங்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். நீ காத்திருந்த மகிழ்ச்சி மீண்டும் உன் வாழ்க்கையில் மலரும். அமைதியாக இரு, என் அன்பான பிள்ளையே. உன் துக்கத்தின் காலம் என்றென்றும் நீடிக்காது. மிக விரைவில் ஆண்டவர் என் கண்ணீரை துடைத்து என் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பினார் என்று நீ மகிழ்ச்சியோடு சாட்சி சொல்லுவாய். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். பல இரவுகளில் நீ தனியாக அழுததை நான் பார்த்திருக்கிறேன். யாரிடமும் சொல்ல முடியாத பாரத்தை உன் இதயத்தில் சுமந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் நம்பிக்கையை இழந்துவிடாதே. நான் இன்னும் உன் வாழ்க்கையில் செயல்படுகிறேன். என் வார்த்தை சொல்கிறது, அழுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மத்தேயு 5:4. என் பிள்ளையே, நீ பல இரவுகளில் நீ தனியாக அழுததை நான் பார்த்திருக்கிறேன். யாரிடமும் சொல்ல முடியாத பாரத்தை உன் இதயத்தில் சுமந்திருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் நம்பிக்கையை இழந்துவிடாதே. நான் இன்னும் உன் வாழ்க்கையில் செயல்படுகிறேன். என் வார்த்தை சொல்கிறது, அழுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். என் பிள்ளையே, நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் என் பார்வையில் விலையுயர்ந்தது. உன் ஜெபங்களில் ஒன்று கூட நான் மறக்கவில்லை. சரியான நேரத்தில் நான் உனக்காக வழியைத் திறப்பேன். இன்று முடியாததாகத் தோன்றுவது நாளை என் கிருபையால் சாட்சியாக மாறும். பயம் உன் இதயத்தை ஆளவிடாதே.
மனிதர்கள் உனக்கு நம்பிக்கை தராமல் இருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உனக்கு புதிய தைரியத்தை தரும். நான் உன் முன்பாக நடந்து கரடுமுரடான பாதைகளை சமமாக்குவேன். என் அன்பான பிள்ளையே, இன்று உன் வீட்டில் அமைதி இல்லாமல் இருக்கலாம். உன் மனதில் பல கேள்விகள் இருக்கலாம். இருந்தாலும் என் சமாதானம் உன்னை விட்டு விலகாது. நீ என்னை நம்பி நிற்கும்போது உன் சோர்வை நான் புதிய பலமாக மாற்றுவேன். இனி கடந்த காலத்தை பார்த்து அழாதே. நான் உனக்காக புதிய நாளை உருவாக்குகிறேன். என் அன்பு உன்னை தாங்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். நீ காத்திருந்த மகிழ்ச்சி மீண்டும் உன் வாழ்க்கையில் மலரும். அமைதியாக இரு, என் அன்பான பிள்ளையே. உன் துக்கத்தின் காலம் என்றென்றும் நீடிக்காது. மிக விரைவில் ஆண்டவர் என் கண்ணீரை துடைத்து என் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பினார் என்று நீ மகிழ்ச்சியோடு சாட்சி சொல்லுவாய். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீரும் என் பார்வையில் விலையுயர்ந்தது. உன் ஜெபங்களில் ஒன்று கூட நான் மறக்கவில்லை. சரியான நேரத்தில் நான் உனக்காக வழியைத் திறப்பேன். இன்று முடியாததாக தோன்றுவது நாளை என் கிருபையால் சாட்சியாக மாறும். பயம் உன் இதயத்தை ஆளவிடாதே. மனிதர்கள் உனக்கு நம்பிக்கை தராமல் இருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உனக்கு புதிய தைரியத்தை தரும். நான் உன் முன்பாக நடந்து கரடுமுரடான பாதைகளை சமமாக்குவேன். என் அன்பான பிள்ளையே, இன்று உன் வீட்டில் அமைதி இல்லாமல் இருக்கலாம். உன் மனதில் பல கேள்விகள் இருக்கலாம். இருந்தாலும் என் சமாதானம் உன்னை விட்டு விலகாது. நீ என்னை நம்பி நிற்கும்போது உன் சோர்வை நான் புதிய பலமாக மாற்றுவேன். இனி கடந்த காலத்தை பார்த்து அழாதே. நான் உனக்காக புதிய நாளை உருவாக்குகிறேன். என் அன்பு உன்னை தாங்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். நீ காத்திருந்த மகிழ்ச்சி மீண்டும் உன் வாழ்க்கையில் மலரும். அமைதியாக இரு, என் அன்பான பிள்ளையே. உன் துக்கத்தின் காலம் என்றென்றும் நீடிக்காது. மிக விரைவில் ஆண்டவர் என் கண்ணீரை துடைத்து என் இதயத்தை மகிழ்ச்சியால் நிரப்பினார் என்று நீ மகிழ்ச்சியோடு சாட்சி சொல்லுவாய். நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன். இந்தச் செய்தியின் முடிவில் உன் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை நான் விதைக்கிறேன். நீ கடந்து வந்த பாதை கடினமானதாக இருந்தாலும் உன் எதிர்காலத்தை நான் நம்பிக்கையால் நிரப்புகிறேன். உன் கண்ணீரின் கடைசி வார்த்தை துக்கம் அல்ல, என் கிருபையே. என் வார்த்தை சொல்கிறது, அவர் அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீரை எல்லாம் துடைப்பார். இனி மரணமுமில்லை, துக்கமுமில்லை, அழுகையுமில்லை, வேதனையுமில்லை. என் பிள்ளையே, இன்று உன் இதயம் சோர்வடைந்திருக்கலாம். ஆனால் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். உன் மௌனக் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். நீ தனியாக இந்த பாதையில் நடக்கவில்லை. என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. இனி பயத்தை விடு. உன் பாரத்தை என்னிடம் ஒப்படை. உன் நாளையைக் குறித்து கவலைப்படாதே. நான் உனக்கு முன்பாகச் சென்று வழியை ஆயத்தப்படுத்துவேன். மூடிய கதவுகளுக்கு பதிலாக புதிய கதவுகளைத் திறப்பேன். சோர்வுக்கு பதிலாக புதிய பலத்தை அளிப்பேன். என் அன்பான பிள்ளையே, ஒவ்வொரு காலையிலும் நன்றியோடு எழுந்திரு. என் வார்த்தையை உன் இதயத்தில் வைத்துக்கொள். ஜெபத்தை விடாதே. என் அன்பில் நிலைத்திரு. இன்று விதைக்கப்படும் உன் விசுவாசம் நாளை ஆசீர்வாதத்தின் அறுவடையாக மாறும். மிக விரைவில் உன் வாழ்க்கையை பார்த்து பலர், ஆண்டவர் இவரை மாற்றிவிட்டார் என்று சொல்லுவார்கள். நீயும் மகிழ்ச்சியோடு, ஆண்டவர் என் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றினார். என் கண்ணீரைத் துடைத்தார். என் வாழ்க்கைக்கு புதிய நம்பிக்கையைத் தந்தார் என்று சாட்சி சொல்லுவாய். அமைதியாக இரு, என் அன்பான பிள்ளையே. நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. என் கிருபை உன்னை நாள்தோறும் தாங்கும். என் சமாதானம் உன் இதயத்தில்